must remember Allah. The next item is based on that, which is sneezing by our boys. ஜஸாக்கல்லாஹு கைரா. தும்மல் பற்றிய இஸ்லாமிய நடைமுறையை வழங்க வருகிறார்கள் தரம் 1, 2, 3 மற்றும் 4 மாணவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தும்மல் என்பது மனிதனது செயற்பாட்டு சுழற்சியில் அவனை அறியாமலேயே இதய துடிப்பை ஒரு கணப்பொழுதில் நிறுத்துகின்ற ஒரு செயற்பாடாக அமைகின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமாக தும்மலை வெளிப்படுத்துகின்றனர். அதனை இம்மாணவர்கள் நம் மத்தியில் செய்வதற்காக வந்துள்ளனர். அதனை கண்டுகளிப்போம். இஸ்லாம் எவ்வாறு தும்ம வேண்டும் என்பதை அழகாக எமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. ஒரு மனிதன் தும்முகின்ற போது அவனை அறியாமலேயே உமிழ்நீர் வெளிவருகின்றது. இஸ்லாம் இதற்காகத்தான் தும்முகின்ற போது வாயில் கையை வைத்து அல்லது கைக்குட்டையை வாயில் வைத்து தும்ம வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றது. ஒரு மனிதன் தும்முகின்ற போது அவனது இதயம் ஒரு கணப்பொழுதில் நின்று வருகின்றது. இதற்கு நன்றி செலுத்துவதற்காகத்தான் நாம் அல்ஹம்துலில்லாஹ் என கூறுகிறோம். அல்லாஹ் தும்மலை விரும்பக்கூடியவன். ஒருவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என கூற வேண்டும். அதனை கேட்கின்ற மற்றவர் யர்ஹமுக அல்லாஹ் என்று சொல்வது கடமையாகும். அவ்வாறு சொன்னால் தும்மியவர் யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலக்கும் என கூற வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் யர்ஹமத்துல்லாஹ் யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலக்கும்.